Hi friends, welcome to Fanboy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் மக்கள் மத்தியில் முக்கியமாக சினிமா ரசிகர்கள் மத்தியிலையும் பொலிட்டிக்கலாகவும் இந்தியா ஃபுல்லாக மிகப்பெரிய ஒரு சென்சேஷனை க்ரியேட் பண்ணியிருக்க தி கேரளா ஸ்டோரி அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்தை போய் தேட்டரில் பார்த்த என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளவோ படத்தை போய் நான் தேட்டரில் பார்த்துருக்கேன், பட் இப்படி எந்த படத்துக்கும் நான் அனுபவிச்சதில்லை. இந்த படத்தை நான் மாலில் தான் போய் பார்த்தேன். மால்குள்ளே என்டர் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா போலீஸ் உள்ளே போகிற எல்லாத்தையுமே பயங்கரமாக சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுல் பாடியும் சர்ச் பண்ணுறாங்க, பேக் ஏதாவது கொண்டு போனால் பேக்கில் சர்ச் பண்ணுறாங்க. அதே மாதிரி கார் பைக்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக சர்ச் பண்ணி தான் உள்ளே விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டாக் ஸ்குவாடெல்லாம் கூட இருந்துச்சு அந்த மால்குள்ளே. அப்புறம் லேடிஸை பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு மறைவிட மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களையும் ஃபுல் பாடி செக் பண்ணி தான் உள்ளே விடுறாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா மாலில் இந்த அளவுக்கு செக் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. இப்போ மால்குள்ளே என்டர் ஆனனே ஒரு ஃப்ளோர்லேயுமே போலீஸ் இருந்தாங்க. ஒரு ஃப்ளோர்லேயும் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10லிருந்து 20 போலீஸ் வரைக்கும் இருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மேலே தேட்டருக்கு போய் டிக்கெட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனுக்கு போனால் ஸ்க்ரீனுக்கு வெளியே ஒரு 10-15 போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது இந்த படம் பார்க்க வர்றவங்களுக்கு தான் இவ்வளோ ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படின்னே எனக்கு தெரிஞ்சுது. அந்த ஸ்க்ரீனுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா மெட்டல் டிடெக்டர் வச்சு நம்ம ஃபுல் பாடியும் செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பேர் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்க்ரீனுக்குள்ளேயே விட்டாங்க. ஸ்க்ரீனுக்குள்ளே போய் பார்த்தா அங்கே ஒரு 20-25 போலீஸ்காரங்க ஸ்க்ரீனுக்குள்ளே இருக்காங்க, அங்கங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்னோட பக்கத்து சீட்டில் உட்காந்துட்டு இருந்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா படம் பார்க்க வந்த மூடே போச்சு தம்பி, எங்கே பார்த்தாலும் ஒரே போலீஸ்காரங்களா இருக்காங்க, ஏதோ நம்மளை டெரரிஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னாரு. அப்புறம் படம் போட்டதுக்கப்புறமும் கூட ஆடியன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காரங்களவே தான் அடிக்கடி பார்த்துட்டே இருந்தாங்க. யாரோட கவனமும் ஃபுல்லாக அந்த ஸ்க்ரீனில் இல்லவே இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஒரு இதில் தான் இந்த படத்தவே நான் பார்த்தேன். எவ்வளவோ படம் பார்த்துருக்கோம், பட் இவ்வளவு போலீஸ் ப்ரொடெக்ஷனை தாண்டி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போய் ஒரு தேட்டரில் படத்தை பார்க்குறேன். ஓகே, இப்போ தி கேரளா ஸ்டோரி படத்தை பற்றி பார்க்கலாம். இந்த படத்தில் லீட் கேரக்டர்ஸில் நடிச்சிருக்கிறவங்க ஆதா ஷர்மா, சித்தி இட்னானி அண்ட் யோகிதா பிஹானி. அப்புறம் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறவர் சுதிப்தோ சென். ஓகே, இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். கேரளாவில் ஷாலினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஹிந்து பொண்ணு இருக்கா. அவள் பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே காசர்கோடு அப்படிங்கிற ஒரு ஊருக்கு நர்சிங் படிக்கிறதுக்காக போகிறான். அங்கே அவளோட ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா அவளுக்கு 3 ரூம்மேட்ஸ் கிடைக்கிறாங்க. அதில் இன்னொரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஹிந்துவாக இருக்கா. அப்புறம் மித்த 2 பொண்ணுங்களும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டினாவும் முஸ்லீமாவும் இருக்காங்க. இந்த முஸ்லீம் பொண்ணு பார்த்தீங்கன்னா இவங்க கூட நல்லா தான் பழகிறா, பட் இருந்தாலும் அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷனை அவளுடைய ஃபேமிலியில் இருக்கிறவங்க கிட்ட கொடுக்குறா. அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐஎஸோட கனெக்ஷனில் இருக்காங்க, அதாவது ஒரு தீவிரவாத இயக்கத்தோட கனெக்ஷனில் இருக்காங்க. இவங்கள அவங்க ஒரு கண் பார்வையிலே வச்சுருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த முஸ்லீம் பொண்ணு பார்த்தீங்கன்னா இந்த 3 பேர்த்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மேனிப்புலேட் பண்ணி அவங்களுடைய மதத்துக்கு கன்வெர்ட் ஆக வைக்கிறா. அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டியன் பொண்ணு மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கா. அவள் இதுக்குள்ளே சிக்க மாட்டேங்கிறா. பட் இந்த 2 ஹிந்து பொண்ணுங்களுமே அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஹிஜாப் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த முஸ்லீம் அந்த இதெல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே முஸ்லீமாகவே மாறிடுறாங்க. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அந்த 2 பொண்ணுங்களையும் அந்த முஸ்லீம் பொண்ணோட ஃபேமிலியில் இருக்கிற பசங்க போதைக்கு அடிமைப்படுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஷாலினிங்கிற பொண்ணை அதே ஃபேமிலியில் இருக்கிற ஒரு பையன் ப்ரெக்னென்ட்டும் ஆக்கிடுறான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலியில் இருக்கிற ஒரு ஆள் நீ எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறாரு. சில காரணங்கள் எல்லாம் சொல்லி அந்த பையனை விட்டுட்டு இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்க வச்சு அவளை அந்த பையனோட ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனில் அவளை சேர வைக்கிறது தான் இவங்களோட பிளானே. ஸோ இந்த மாதிரி பொண்ணுங்களை பிரெயின் வாஷ் பண்ணி முஸ்லீமாக கன்வெர்ட் பண்ணி டெரரிஸ்ட் ஆக்கிறதுக்கு தான் இவங்க இதெல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஷாலினிங்கிற பொண்ணு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் எப்படி ரியலைஸ் பண்ணி இதிலிருந்து தப்பிச்சு வெளியே வந்தாளா இல்லையா, கடைசியில் அவளுக்கு என்ன ஆச்சு, இதுதான் தி கேரளா ஸ்டோரி படத்தோட கதை. அப்புறம் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நேர்த்தியாகவே கொண்டு போயிருந்தாங்க. பாஸ்ட் ப்ரெசன்ட் அப்படின்னு நான் லீனியரான ரைட்டிங் தான் இருந்துச்சு. அது இந்த கதைக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட் என்னன்னா இந்த படத்தில் நிறைய சீன்ஸ் ரொம்பவே ஆர்டிஃபிஷியலாக இருந்துச்சு. பார்க்கும்போதே ரொம்ப செயற்கையாக சினிமாத்தனமாக இருந்துச்சு. பட் இந்த படத்தில் நடிச்சிருந்தவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்களுக்கு என்ன கேரக்டர் கொடுத்துருந்தாங்களோ அது எல்லாருமே ரொம்ப நல்லா ஸ்க்ரீன் முன்னாடி கொண்டு வந்திருந்தாங்க. முக்கியமாக இந்த படத்தில் லீட் கேரக்டரில் நடிச்சிருந்த ஆதா ஷர்மா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கதையோட ஆரம்பத்திலே ஆப்கான் ஆர்மி கிட்ட மாட்டிக்கிட்டு அவங்க சிச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணுற இடத்துலலாம் ரொம்ப நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சித்தி இட்னானி வெந்து தணிந்தது காடு படத்தில் ஹீரோயினாக வருவாங்க இல்லையா, அவங்க இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அவங்களும் ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை பார்த்திங்கன்னா டெக்னிக்கலான விஷயங்கள், ஸ்க்ரீன் ப்ளே, பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ இந்த படம் வந்து ஐடியாலஜிக்கலாக எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த படத்தில் என்ன மாதிரியான ஐடியாலஜிஸை இந்த படத்துடைய ரைட்டரும் டிரெக்டரும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். படம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்ஸை வந்து எந்த அளவுக்கு தப்பான விதத்தில் காட்டணுமோ அந்த அளவுக்கு தப்பான விதத்தில் காட்டியிருக்காங்க. ஒரு சீனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முஸ்லீம் பொண்ணு அவங்க கூட பழகிற பொண்ணுங்க கிட்ட மற்ற மதத்தினருடைய கடவுளெல்லாம் கடவுளே இல்லை, அல்லாஹ் தான் ஒரே கடவுள் அப்படிங்கிறா. ஹிந்து கடவுள்களை பற்றி தப்பான கமெண்ட்டில் அடிக்கிறா. அதே முஸ்லீம் பொண்ணு வந்து அவளோட ஃப்ரெண்ட்ஸை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனோட லிங்க் பண்ண வைக்கிறா. அப்புறம் முஸ்லீம் பசங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட பழகிற பொண்ணுங்கள் எல்லாத்தையும் ட்ரக்ஸுக்கு அடிமைப்படுத்தி கேங் ரேப் பண்ணுற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு முஸ்லீம் இயக்கத்தினுடைய தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்து பொண்ணுங்க எல்லாரோட வயிற்றுலையும் நம்ம சிசுக்களை செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரியான ஸ்பீச் எல்லாம் கொடுக்குறாரு. ஸோ படம் ஃபுல்லாகவே வந்து மற்ற மதத்தினர் வந்து இந்த படத்தை பார்க்கும்போது முஸ்லீம்ஸ் மேலே ஒரு வெறுப்பு உணர்வு வர்றதுக்கு என்ன மாதிரியான சீன்ஸ், டைலாக்ஸ் எல்லாம் வைக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக நடந்த விஷயத்தை தான் நாங்கள் வந்து படமாக எடுத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. பட் ஒரு உண்மை கதையை வந்து நீங்கள் படமாக எடுக்கும்போது அந்த உண்மையை திரிச்சோ எக்ஸாஜரேட் பண்ணியோ எடுக்கக்கூடாது. அதை வந்து கரெக்டாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். இப்போ என்னதான் இவர் உண்மை கதையை எடுத்தாலும் ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் செய்த தவறை வந்து நீங்கள் காட்டும்போது ஒரு பேலன்ஸை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். எல்லாத்தையுமே தப்பானவங்கன்னு காமிச்சிடக்கூடாது. நான் அந்த பேலன்ஸுங்கிறது என்ன சொல்கிறேன்னா, இப்போ விஸ்வரூபம் படம் எடுத்துக்கோங்களேன். அந்த படத்தில் வந்து டெரரிசம் தான் வந்து ஒரு முக்கியமான கான்செப்ட். தொழுகை பண்ணிட்டு போய் முஸ்லீம் டெரரிஸ்ட் வந்து அப்பாவி மக்களை அழிக்கிறாங்க. அதே படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கதையோட லீட் கேரக்டர் விசாம் வந்து அவனும் தொழுகை பண்ணிட்டு போய் அப்பாவி மக்களை அழிக்கிறவங்களுக்கு எதிராக சண்டை போடுறான். இப்போ ஒமருங்கிற ஒருத்தன் அல்லாவின் பெயரால் அப்பாவி மக்களை அழிக்கிறான் அப்படின்னா விசாமன் ஒருத்தன் அதே அல்லாவின் பெயரால் அப்பாவி மக்களை பாதுகாக்கிறான். அவன் உயிரையே பணைய வச்சு அவங்கள அழிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதிராக சண்டை போடுறான். ஸோ இதுதான் வந்து நான் அந்த பேலன்ஸ் அப்படிங்கிறேன். இப்போ ஒமர்னு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா விசாம்னு ஒருத்தன் இருக்கான், ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி மாநாடு படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த படத்துலையும் வந்து சிம்பு அவருடைய கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முஸ்லீம் தான், அப்துல் காலிக் அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. டெரரிஸ்ட் இருக்காங்க அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கும் ஒருத்தர் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி. இதை விட இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ பரியேறும் பெருமாள் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உயர்ந்த ஜாதியில் இருக்கிறவங்கலாம் வந்து அந்த தாழ்த்தப்பட்டவங்களை வந்து எப்படியெல்லாம் ஹியூமிலியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து காமிச்சிருப்பாங்க. பட் அந்த படத்தில் யோகி பாபு அவரோட கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு சீனில் வந்து கதிர் சொல்லுவார், அவங்க உங்காளுங்க தானே என்னாச்சுன்னு போய் அவங்ககிட்டே கேளுங்க அப்படிங்கும்போது யோகி பாபு வந்து ரொம்ப கோவமாக அடித்து மூஞ்செல்லாம் உடச்சிருவேன், என்னடா உங்காளுங்க, உங்க கூட நான் ஜாதி பார்த்தா பழகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்பார். யார் என்னன்னு சொல்லி நானும் வந்து அடிக்கிறேன் அப்படிம்பார். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு பாசிட்டிவான கேரக்டரை நீங்கள் கிரியேட் பண்ணலாமே. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி எந்த விதமான கேரக்டரும் கிடையாது. முஸ்லிம்ஸ்னாலே தப்பானவங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பாசிட்டிவான கேரக்டர் கூட இந்த படத்தில் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஒரு டெரரிஸ்டாகவே இருந்தாலும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே டெரரிஸ்டாக தான் இருப்பாங்களா? ஒருத்தங்க கூடவா நல்லவங்க இருக்க மாட்டாங்க? ஸோ இந்த மாதிரி படம் ஃபுல்லாகவே முஸ்லிம்ஸ்னாலே வந்து தப்பானவங்க அப்படிங்கிற மாதிரி தான் போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதத்தை தாழ்த்தி இன்னொரு மதத்தை தூக்கி நிறையா விதத்தில் இவங்க காமிச்சிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கதையோட லீட் கேரக்டர் அந்த ஷாலினிங்கிற பொண்ணு அவள் ஹிந்துவாக இருப்பாள். அதுக்கப்புறம் அவள் முஸ்லீமாக மாறிடுவா, ஃபாத்திமா அப்படின்னு பேரை மாற்றிப்பாள். படத்தோட கிளைமேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்மி ஆஃபீஸர் வந்து வாட்ஸ் யுவர் நேம் அப்படின்னு கேட்பாரு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவன் ரியலைஸ் பண்ணி அவளோட உண்மையான பேரை சொல்லுவாள், ஐ எம் ஷாலினி, ஐ எம் ஹிந்து அப்படிம்பா. இதை வந்து பார்த்திங்கன்னா அவள் பெருமையாக சொல்லுவாள். உடனே தேட்டரில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே படம் பார்த்துருந்தவங்களாம் கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை, எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா ஹிந்து அப்படின்னு சொல்கிறதுல வந்து என்ன ஒரு பெருமை இருக்குது? அவள் ரியலைஸ் பண்ணி எந்த மதத்தையும் இல்லை எல்லா மதத்தையும் தூக்கி போட்டுட்டு ஐ எம் அன் இண்டியன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ஓகே, பெருமை பண்ணலாம். ஹிந்து அப்படின்னு சொல்கிறதுல என்ன பெருமை இருக்குது? எனக்கு என்ன ஒரு வருத்தமாக இருக்குன்னா இந்த படம் பார்த்துட்டு இருந்தவங்களெல்லாம் இவ்வளோ ஈஸியாக மேனிப்புலேட் ஆகிட்டாங்களே அப்படிங்கிறது தான். ஏன்னா சினிமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மீடியம். ஸோ அதை வச்சு இந்த மாதிரி மக்களை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து மேனிப்புலேட் பண்ணிடலாம். அவங்க மனசில் வந்து ஒரு தவறான கருத்தை வந்து ரொம்ப ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துடலாம். இந்த படத்தினுடைய டிரெக்டர் வந்து பார்த்திங்கன்னா அதை தான் அவர் பண்ணணும்னு நினச்சிருக்காரு. அதை சக்ஸஸ்ஃபுல்லாகவே பண்ணிட்டார். நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வந்து இனிமேலும் வந்து நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. தி காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு, அதுவும் இதே மாதிரி தான். இப்போ வந்து இந்த கேரளா ஸ்டோரி. ஸோ இந்த மாதிரி படங்களெல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணி கைத்தட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த படங்களெல்லாம் எடுக்கிறவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னு வந்து நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். உண்மையாலுமே இந்த படத்தை எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன இன்டென்ஷன்?
என்ன இன்டென்ஷனாக இருக்க போகுது? பிரிவினையை உண்டாக்குறது, ஒரு மதத்தினர் மேலே வந்து இன்னொரு மதத்தினருக்கு வந்து கோவத்தை உண்டு பண்ணுறது, இதெல்லாம் தான் அவங்களோட இன்டென்ஷனாக இருக்க போதே தவிர ஒரு கதையவோ இல்லை ஒரு ஆர்ட்டவோ வந்து கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதெல்லாம் இவங்களோட இன்டென்ஷனே கிடையாது. மேபி இப்படி இருக்கலாம், இப்படி ஒரு படத்தை எடுத்துட்டா இதை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு சென்சேஷனை கிரியேட் பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட் பண்ணிடலாம். படம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே போயிடும். இப்போ தி கேரளா ஸ்டோரி படம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஹிந்தி படம். இவ்வளோ பெரிய சென்சேஷனை கிரியேட் பண்ணி தமிழ்நாட்டில் அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட டைரக்டர் சுதீப் தோசன் வந்து பார்த்திங்கன்னா இவர் இண்டிபெண்டன்ட் ஃபிலிம்ஸை தான் வந்து இதுக்கு முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தார். பட் இந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷாருக் கான் அவருடைய ஜவான் படத்துக்கு கிடைச்ச அளவுக்கு ஒரு ப்ரீ ரிலீஸ் ட்ராக்ஷன் வந்து இந்த படத்துக்கு கிடச்சிருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்கள். அப்புறம் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை வந்து ஸ்ட்ரெயிட்டாக பேனே பண்ணியிருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ மெட்ராஸ் கஃபேன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துக்கு எதிராக நிறையா பிரச்சனை வந்துச்சு. அது வந்து இந்த ஸ்ரீலங்கா இஷ்யூ வச்சு வந்த படம். அந்த படத்தை வந்து பேன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நம்ம தமிழில் வந்து இனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. சந்தோஷ் சிவன் சார் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார், சினிமோட்டோகிராஃபர். அப்புறம் லிங்குசாமி சார் தான் அந்த படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தார். அந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கா இஷ்யூ வச்சு அந்த படம் தான். அந்த படத்தையும் வந்து பிரச்சனை வரும் அப்படிங்கிற காரணத்தினால பேன் பண்ணிட்டாங்க. பட் அதே மாதிரி இந்த படத்தையும் பேன் பண்ணிட்டு போயிருக்கலாம். எதுக்கு இவ்வளவு போலீஸ் ப்ரொடெக்ஷனோட இந்த படத்தை வந்து தியேட்டரில் ஓட்டணும்? போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தேவைப்படுறாங்க, எவ்வளோ இடத்துல கிரைம்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த படம் ஓடுற இடத்துல இவ்வளவு போலீஸு, டாக் ஸ்குவாடு இவ்வளோ இது பண்ணி இந்த படத்தை தியேட்டரில் ஓட்டணுமா? ஸ்ட்ரெயிட்டாக பேன் பண்ணிகிட்டே போயிருக்கலாம். ஸோ இதிலிருந்து நமக்கு தெரிய வர விஷயம் என்னென்னா, இந்த படத்தை வந்து மக்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுல யாரோ ஒரு கும்பல் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு ப்ரொப்பகேண்டா தான். இந்த மாதிரி படம்லாம் வந்து தேவையே இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் திரும்பவும் சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி படங்களெல்லாம் வந்து இனிமேலும் வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. பட் அந்த படத்தை பார்க்குற நம்ம தான் கொஞ்சம் விழிப்போடு இருக்கணும். தேங்க்யூ. ஃபேன் பாய் பேஜுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் போடு. தலை